அடிடா தள்ளிக்குறா அடிடா மதீனா விளையாட்டுக் கழகத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட இவ்விளையாட்டு போட்டி, அதாவது உதைப்பந்து சுற்றுப் போட்டி ஆகஸ்ட் மாதம் முதற் பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் இறுதிப் போட்டி இன்று 25/8/2023 அன்று நடைபெறுகிறது. இந்த இறுதிப் போட்டியில் ப்ளூ பேர்ட்ஸ் அணியும் மற்றதாக ஆயிலியாடி மதீனா விளையாட்டுக் கழகமும் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. மதீனா விளையாட்டுக் கழகமானது சுமார் 40 வருடங்களாக ஆரம்பிக்கப்பட்டு தற்போது 39வது சுற்றுப் போட்டியினை நடாத்தி கொண்டிருக்கின்றது. இந்த சுற்றுப்போட்டி வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கும் தருணத்தில் இறுதிப் போட்டிகளுக்கு இவ்விரண்டு அணிகளும் தெரிவாகி இறுதிப் போட்டியானது வெகு விமர்சையாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. ஒரு ஆழமான உரை நிகழ்ந்து சென்ற இன்றைய நிகழ்ச்சியில் பிரதம விருந்தினர் கௌரவ அன்சார் சேவ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விளையாட்டுக் கழகம் தற்போது 40 ஆண்டுகளை கூட இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஓரிரு கிழமைகளில் 40வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இந்த மைதானத்திலே மாபெரும் உதைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டி ஒன்று மீண்டும் ஒரு முறை அரங்கேற இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் பார்வையாளர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இன்றைய போட்டியிலே சிறப்பான முறையிலே நடுவராக கலந்து கொண்டு வழங்கி வைத்தமைக்காக தலைவர் அன்சார் அவர்களுக்கும் பெற்றுக்கொண்ட கௌரவ நடுவர் எஸ் வாரிசார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் காப்பாளராக கடமையாற்றி இந்த அணியினை இறுதிப் போட்டிக்கு இழுத்துச் சென்றவர் என்ற வகையிலே இவருக்கு அபோதத்தில் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைத்து மதீனா மற்றும் ப்ளூ பேர்ட்ஸ் ஆகிய அணிகள் பலப்பரிசை நடாத்தி இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருதுகளாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற சமூக
மதீனா விளையாட்டுக் கழகமானது ஆரம்பிக்கப்பட்டு 40 வருடங்களை கடந்த நிலையிலும் அந்த விளையாட்டு மைதானத்தின் நிலைப்பாட்டினை பார்க்கும்போது மிகவும் கவலையை அளிக்கின்றது. ஏனெனில் அங்கு பார்க்கும்போது அநேகமான அரங்கமாக இருக்கட்டும், விளையாட்டு மைதானத்தின் ஏனைய விடயங்களாக இருக்கட்டும், அனைத்தும் கவலைக்குரிய விடயமாக காணப்படுகிறது. இதனை புனர்நிர்மாணம் செய்துள்ளார் இதற்கு முன்னர் கிழக்கு மாகாண உறுப்பினராக காணப்பட்ட HMM பாய்ஸ் அவர்கள் இதை புனர்நிர்மாணம் செய்துள்ளார். ஆனால் இருப்பினும் தற்போது வரை வேறு எவராலும் எவ்வித புனர்நிர்மாணம் செய்யாது காணப்படுவதுதான் மிகவும் கவலை அளிக்கின்றது. இதனை சற்று உரிய அரசியல்வாதிகள் கவனத்திற்கொள்ளுமாறு மைதான மக்கள் சார்பாக வேண்டி நிற்கின்றோம்.